வீட்டில் தக்காளி செடி எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக கடைகள்லேயே தக்காளி வாங்க கிடைக்கும். ஆனால் நம்ம வீட்டிலேயே செடியிலே பழுத்ததுக்கு அப்புறமா தக்காளியை பறிக்கும் போது அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து போன வருஷம் கடையிலேருந்து வாங்கின தக்காளிலேருந்து விதைகள் எடுத்து தான் முளைக்க போட்டேன். ஆனால் எல்லா விதைகளும் வந்து முளைக்கலை. அப்படியே செடியில் வந்து காய்ச்சது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன தக்காளிகள் தான் காய்ச்சுது. நம்ம கடையில் வாங்கக்கூடிய சைஸ் கிடைக்கல நமக்கு. அதுக்கப்புறமா வெயில் வந்ததுக்கப்புறமா பட்டு போயிடுச்சு எல்லாமே. அதனால இந்த வாட்டி வந்து நான் கடையிலேருந்தே விதைகள் வாங்கிட்டேன். வந்து ஒரு டம்ளரில் ஃபஸ்ட் நான் முளைக்க போட போகிறேன். இப்போ வந்து நம்ம அப்படியே வெளியே முளைக்க போட்டோம் அப்படின்னா குளிரில் வந்து முளைக்காது. அதனால தான் ஃபஸ்ட்டு தனியாக முளைக்க போட்டுட்ருக்கேன். 2 மாதம் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க போகிறேன். அதுக்கப்புறமா குளிர் முடிஞ்சதுக்கப்புறமா மார்ச் மாதம் நம்ம கட்டினா கார்டன் பெட்டில் வச்சோம் அப்படின்னா அழகாக வளர்ந்து வந்துடும். இந்த வாட்டி எல்லா டைமிங்கும் சரியாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து முளைக்க வச்சிடலாம். செடிகள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளர்ந்ததுக்கப்புறமா இங்கே வெளியே மாற்றிட்டோம். போன மாதம் தக்காளி செடியை வந்து கார்டன் பெட்டில் மாற்றினோம். அது வரைக்கும் வந்து நல்லா குளிர் இருந்ததுனால எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே லைட் போட்டு வச்சுருந்தோம் அது வந்து வளர்கிறதுக்காக. இப்போ வந்து எல்லா தக்காளி செடியிலையும் கிட்டத்தட்ட நிறைய காய் பிடிச்சிருக்கு. இந்த வாட்டி எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த சார்ட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் வெப்சைட்லேருந்து தான் எடுத்தேன். இது வந்து ஒரு ஏரியாவுக்கும் எப்பப்போ எந்தெந்த செடி நடணும் அப்படிங்கிறதோட லிஸ்ட். இந்த வாட்டி எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லா செடியும் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஓரளவுக்கு போட்டு வச்சுருக்கோம். இந்த ஒரு செரி டொமேட்டோ மட்டும் கடையிலேருந்து சின்ன குழந்தையாக வாங்கினோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா இந்த கார்டன் பெட்டில் வச்சதுக்கப்புறமா நல்லா வளர்ந்து நிறைய